Ujasa Bijay aktor Madras pagiyati pajba ubala pauna bah hak leng kepertai haki kam film jong ubala juak haki Hollywood industry jong ka Tamil Nadu film ubala rung mentas syaka kam sengsan pertai lani ka politik banyak kon ya ka assembly election ne ka member of legislative assembly ban mikmat syaka yeng dorbar thawan jong ka jela Tamil Nadu arajar arphun riu aktor Bijay ubalarung menta syaka kam sengsan pertai ubanya kun naka parti thamai ke bama ulas tenghi ka tamilaka betri ka sakam lane tvk habakot lincoln katkum ka khubor ka blami aka khalai tarik ubnai basau jong usnam arhajar arphun riu hapo ka CNBC TV 18 aktor Bijay ulas tang ban pelong ya ka jingalap election pajba jong hapo ka Sorkania Kumari Laong bau aktor Bijay unhap banyak kun persya ya artli ki parti he ki baklan bor kum ka Dravida Munnetra Kasakam lane DMK bat ya ka All India Ana Dravida Munnetra Kasakam lane AIA DMK Henry nakado ka Jakadi ka constituency ba unmi khamat ban hadu mata empat la ban pentikana nak menta ki kubor ki bapur subscribe bat nyanya ka bell icon jong kana Demiu production bapensuk banyo direct mobile jongpi privilege card வழங்கப்படும் ஒவ்வொரு குடும்பத்தை பற்றிய அனைத்து தரவுகளும் அதில் இருக்கும் பிறப்பில் இருந்தே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு உரிய திட்ட பலன்கள் போய் சேரும் விண்ணப்பிக்க தேவையில்லை லஞ்சம் கொடுத்து வேதனை அடைய தேவையில்லை வீட்டு வாசலுக்கு அரசாங்கத்தின் நலத்திட்டங்கள் வந்து சேரும் AI உதவியுடன் இதற்கான தரவுகள் சாத்தியமாக்கப்படும் இது ஏதோ ஸ்டாலின் சார் விடுற கதை மாதிரி இல்ல அறிவியல் பூர்வமா சாத்தியமான ஒண்ணுதான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் அதை நம்ம டிவிக்கு ஆட்சி உருவாக்கி காட்டும் அதாவது இதுவரைக்கும் இந்த கவர்மெண்ட் சிஸ்டத்துல இப்ப நீங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போய் ஒரு வேலை செஞ்சு கொடுக்க போய் கேட்டீங்கன்னா இவங்கள பாரு அவங்கள பாரு இப்ப வா அப்புறம் வா இந்த டாக்குமெண்ட் சரியில்லை அந்த டாக்குமெண்ட் சரியில்லை அதை எடுத்துக்கிட்டு வா இதை எடுத்துக்கிட்டு வான்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிப்பட்ட இழுத்தடிக்கிறதுக்கு காரணம் வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்ல டப்பு லஞ்சம் இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் வந்து அதுக்கு பேர் குட் கவர்னன்ஸ் இல்ல ஹராஸ்மெண்ட் அதுக்கு பேர் ஹராஸ்மெண்ட் இந்த டப்புலாம் வாங்குறாங்கல்ல இது சம்பந்தப்பட்ட அந்த ஆபீசருக்கு மட்டுமே போறதில்ல சம்பந்தப்பட்ட அந்த மினிஸ்டருக்கும் ஒரு கட்டு போகுது அதனால இத முதல்ல இத க்ளோஸ் பண்ணணும் இத முறியடிக்கணும்